மாலையின் மந்திர மந்தகாச புன்னகையை பூசிக்கொண்ட வானம் தன் இளஞ்சிவப்பு கதிர்களால் மெல்ல கன்னம் சிவக்க பார்க்கும் எங்கும் உன் பிரதிபலிப்பு. கண்காணா தூரத்தில் இருந்த காதலனை கண்டதும் கட்டியணைக்க துடிக்கும் துடிப்பு என்னும். நான், நீ, என் இருகால் குதிரை என நாம் இங்கு ஒன்று சேர்ந்தால் இந்த உலகமே நம் காலடியில் அல்லவா? உன் அழகில் மூழ்கி திக்கி முக்காடி கிடக்கும் எனக்கு இதிலிருந்து மீள வழியே இல்லையா? இருந்தாலும் வேண்டாமே. காற்றை கிழித்து கொண்டு என் குதிரை முன்னோக்கி செல்ல உடல் எங்கும் சில்லென்ற இனம் புரியா புத்துணர்வு பரவ மெய்மறந்துதான் போகின்றேன் உன் தொடுதலில். என் இளமைக்கு சவால் விடும் என் இளங்காற்றே, பச்சை நெல்மணிகளின் வாசம் நாசி நிறைக்க கால் தீண்டும் கடல் அலை போல் என் தேகம் தீண்டும் பச்சை அலையானி. என் இரு கால் குதிரை நேர்கோட்டில் பயணித்தாலும் என் மனக்குதிரைக்கு அந்த அவசியம் இல்லையே. தண்ணீரில் தாமரையை பார்த்ததும் தாவி குதித்து சென்று விட்டது அந்த இளஞ்சிவப்பு நீரில் நீந்தும் நீர்த்தாமரையின் நிறம் காண. திடீரென்று திரும்பினால் பறந்து விரிந்து தொங்கும் ஆலமர விழுதுகளில் இரு கை விரித்து காலால் விழுதுகளை பிடித்து கொண்டு ஊஞ்சலாடுகிறது. உலகெல்லாம் உலவும் என் மனக்குதிரையை வேடிக்கை பார்க்கிறேன் ஏதோ வேறு உலகம் சென்றது போல். பிரச்சனைகளால் உழலும் இந்த உலகம் மறந்து எங்கோ ஒரு மலை உச்சியில் பிறந்து முன்பின் அறியா முகம் தெரியா தன் கனவு கடல் காதலனை காண கரை புரண்டு ஓடுகிறது இந்த காதல் நதி. இரு பக்கங்களிலும் நெடிந்துரைந்த மரங்களையும் பச்சைக்கல் பதித்த வயல்களையும் அணிகலன்களாய் பூண்டு புன்னகைக்கிறது இந்த பொன்னிற நதி. ஏனோ தெரியவில்லை, உன் வெண்ணிற சிறு சிறு கல்களில் பட்டு வைரங்களாய் ஜொலிக்கும் நீர்த்துளிகளை கண்டதும் என் வேகமானி வேகமெடுக்க மறுக்கிறது. சுழலும் உருளைகள் சுழலாமல் சுணங்குகிறது. உன் தேகம் தீண்டி என் தேகம் தீண்டும் அந்த குளிர்காற்று காதோடு கொஞ்சி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால்தான் என்ன? ஆம், இருந்தால்தான் என்ன? என் வாழ்க்கை பயணம் அழைக்க என் இந்த பயணம் முடிய மனமே இல்லாமல் முடிவடைகிறது. மீண்டும் தொடங்கும் என்ற எதிர்பார்ப்போடு.